தோசை மாவு அரைக்கிற வேலைய விட, அந்த கிரைண்டர கழுவணும் அப்படின்னு நெனச்சா தான் எனக்கு ரொம்ப பயமா இருக்கும். அதனால வாரத்தில ஒரு நாள் என்ன பண்றது, இந்த மில்லட் மாவ மிக்ஸியில போட்டு அரைச்சுருவேன். அது ஒரு 2 நாளைக்கு வரும். கிரைண்டர் கழுவுறத விட மிக்ஸி கழுவுறது கொஞ்சம் ஈஸி இல்ல. அன்னைக்கு வந்து கவுனி அரிசி, சோளம், கம்பு, கேழ்வரகு இது எல்லாத்தையும் ஒண்ணா சேர்த்து போட்டு ஊற வச்சு, உளுந்து தனியா ஊற வச்சு 2யும் அரைச்சு எடுத்துக்கிட்டேன். மதியானம் சாப்பிட்டுட்டு ஊற போட்டேன். அதுக்கப்புறம் நைட்டு அரைச்சுட்டேன். அரைச்ச மாவ ஹாஃபா பிரிச்சு, பாதிய புளிக்காம அள்ளி ஃப்ரிட்ஜில வச்சுட்டேன். பாதி மாவ புளிக்க வச்சுட்டேன். எப்போதுமே மிக்ஸி, கிரைண்டர் எது எடுத்தாலும் 2 இன் 1 இருக்கட்டுமேன்னு இன்னொரு மாவு எக்ஸ்ட்ரா அரைச்சிறது. அந்த மாரி அரைச்சு எடுத்து அந்த ஆப்ப மாவு அதையும் அரைச்சு புளிக்க வச்சுட்டேன். மறுநாள் பார்த்தா சூப்பரா புளிச்சிருந்துச்சு. சரி அந்த ஆப்ப மாவு மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அத தூக்கி அப்படியே ஃப்ரிட்ஜில வச்சுட்டு, இந்த மில்லட் தோசை மாவு பார்த்தேன். அதுவும் சூப்பராவே புளிச்சு வந்துருந்துச்சு. கிளைமேட் சில்லுன்னு இருக்கிறதுனால நல்லா புளிக்குமா என்னன்னு ரொம்ப யோசனை பண்ணிக்கிட்டே தான் இருந்தேன். நம்ம வேலைய நம்ம சூப்பரா பார்த்தா, அதோட வேலைய அதுக்கு மேல அது சூப்பரா பார்த்து இருந்துச்சு. எனக்கு அந்த மாவுல இட்லி ஊத்துனா நல்லா இருக்குமே அப்படின்னு தோணுச்சு. அதனால இட்லிய ஊத்திட்டு, இது வந்து ரோட்டு கடை சட்னி செஃப் தினா இருக்காங்கல்ல, அவங்களோட சேனல பார்த்து பண்ணேன். செம்ம டேஸ்ட்டா இருந்துச்சு. சீரியஸா ஒரு ரோட்டு கடையில சாப்பிட்டா எப்படி டேஸ்ட் இருக்குமோ, அதே டேஸ்ட்ல எக்ஸாக்ட்டா இருந்துச்சு. இட்லியும் செம்ம சாஃப்ட்டா வந்துருந்துச்சு. டபுள் டமாக்கா மாரி செம்ம ஹாப்பி அன்னைக்கு 2மே சூப்பரா வந்ததுனால. அந்த சட்னிய தொட்டு சாப்பிடாம அள்ளி அந்த இட்லி மேல ஊத்தி சாப்பிட்டு பாருங்க. அல்டிமேட்டா இருக்கும். ரெசிபி எங்க அப்படின்னு தானே கேட்பீங்க? அடுத்த வீடியோல. தேங்க் யூ.